எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம உங்கள் குட்டியாச்சி சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் 65. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து மசாலா அரைக்கலாம் வாங்க. இப்போ மிளகு 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், இப்போ 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதோடு சேர்த்துக்க போகிறோம். அப்புறம் 4 சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, கல் உப்பு. இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சாச்சு. மூணு டீஸ்பூன் அரைச்ச விழுது, தயிர் 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், கடலை மாவு 2 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன், அரிசி மாவு கொஞ்சம் தேவைக்கேற்ப, மிளகாத்தூள் கலந்து வச்சது, தனியாத்தூள், மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சால்ட்டு, எலுமிச்சம்பழம் 1/2 மூடி, பெசரி வைக்கணும் நல்லா. நல்லா பெசரிக்கோங்க. பெசரி வச்சாச்சு. 1/2 hour ஊற வச்சுக்கோங்க. இப்போ 1/2 hour ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி சிக்கனை பொரித்து எடுக்க வேண்டியதான். சிக்கன் 65 ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.